வணக்கம், வெல்கம் டு மடை நூல் ஃப்ரம் விஜிஸ் கிச்சன். இந்த காணொளியில் நம்ம கண்டத்திப்ளி ரசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதாரணமாக நெஞ்சு சளி, தொண்டை கரகரப்பு, இருமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்து. இப்போது தொண்டை சளி, தொண்டை கரகரப்பு அப்படின்னு சொன்னாலே உலகமே பயந்துட்டுருக்கு. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ரசத்தை வச்சு கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப இதமானதாகவும் சீக்கிரமாக குணமடைய உதவுவதாகவும் இது இருக்கும். இப்போ இந்த ரசம் வைக்க தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மிளகு 1 ஸ்பூன், கிராம்பு 2 பீஸ், ஜீரகம் 1/2 ஸ்பூன், துவரம்பருப்பு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பெருங்காயப்பொடி 1/2 ஸ்பூன், புளி 1 எலுமிச்சம்பழ அளவு, காஞ்ச மிளகாய் 4, கொஞ்சமா கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய் 2 ரெண்டாக நறுக்கினது, தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கினது 2, நெய் 1 ஸ்பூன், எண்ணெய் 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன், கடுகு தாளிக்க தேவையான அளவு, கண்டத்திப்ளியோட இலை 4. இந்த மாதிரி சீசன்ல இந்த கண்டத்திப்ளி இலை அதிகமாக உங்களுக்கு வீட்டு பக்கத்திலே கிடைக்கும். கண்டத்திப்ளி இது நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு வெறுமை ஈஸியாக கிடைக்கிற ஒரு ஐட்டம். இது ஒரு 4 பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்து விட்டுக்கோங்க. அது கூட நறுக்கின அந்த 2 தக்காளிகளையும், கீறி வச்ச 2 பச்சை மிளகாயையும், மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயப்பொடி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பக்கத்தில் இன்னொரு வாணலி எடுத்து வச்சு அந்த 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் வத்தமிளகாய், துவரம்பருப்பு, மிளகு, கிராம்பு, கண்டத்திப்ளி, ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுபடுறதுக்கு மினிமம் 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் தான் எடுக்கும். ஜீரகம் மேண்டேட்ரி கிடையாது, உங்களுக்கு ஒரு ஆப்ஷனல் ஐட்டம் தான். இருந்தாலும் ஜீரகம் போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ வறுத்து எடுத்த அந்த மிக்சரை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட நம்ம கண்டத்திப்ளி இலைகளை நல்ல குட்டி குட்டி துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே வாணலியில் அந்த 1 ஸ்பூன் நெய்யை விட்டு கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வத்தமிளகாயை தாளிச்சு எடுத்துக்கோங்க. ஜுரம் இருக்கிறவங்களுக்கு, ஜலதோஷம் இருக்கிறவங்களுக்கு நெய் கொடுக்கலாமா அப்படின்னா நம்ம நிறைய நெய் போட போகிறதில்ல. மினிமம் ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் வரைக்கும் தான். இப்போ அந்த ரசம் நல்லா கொதிச்சு வந்திருக்கும். அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை கொட்டி தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க, திக்கா இருக்குன்னு தோணுச்சுன்னா. அது கூட நம்ம தாளிச்சு வச்சிருக்கிற கடுகு, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு அது அதிக நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. மேலே நுரைச்சு வர நேரத்துக்கு அதை அணைச்சிடலாம். இந்த மாதிரி நுரைச்சு வர நேரத்துக்கு அடுப்பை அணைச்சிருங்க.
கீழே இறக்கி வச்சு அதில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற அந்த கண்டத்திப்பிலி இலைகளை சேருங்க. இதில் நம்ம கொத்தமல்லி சேர்க்கல, கொத்தமல்லிக்கு பதிலாக கண்டத்திப்பிலி இலைகளை தான் சேர்க்க போகிறோம். நம்ம பாரம்பரியத்தில் உணவே தாங்க மருந்து. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரசத்தை ஆவி பறக்க ஜலதோஷம் இருக்கிறவங்களுக்கு, தொண்டவலி இருக்கிறவங்களுக்கு, இருமல் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது சீக்கிரமாக அவங்களுக்கு குணமடைகிறதுக்கு மிக்க உதவியாக இருக்கும். என்னதான் நீங்கள் மருந்துகள் எடுத்தாலும் இந்த மாதிரி நல்ல உணவுகளும் இந்த மாதிரி நோயாளிகளுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்றதை எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி. எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க.